ஃபேமிலி டேலயே இன்னைக்கு பத்திரியான ஒரு சஸ்பென்ஸ் நாள் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சீசன் 9 டே 81 இன்னைக்கு பாருவோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கம்ருதீனோட ஃபேமிலி, அதுக்கப்புறமா அரோரோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. இன்னைக்கு 3 பேரோட ஃபேமிலி வந்து பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். கம்ருதீனோட அக்கா வந்து பயங்கரமா நோஸ் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. கம்ருதீன் கிட்ட வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், இது வந்து ஒரு லைஃப் டிசைட் பண்ற இடம் இல்ல, வெளியில வந்து டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்வதி வந்து நான் உங்களை பெருமைப்படுற மாதிரி நான் நடந்துப்பேன் அப்படின்னு கம்ருதீன் அக்கா கிட்ட சொல்லிட்டோன்னா, கம்ருதீன் அக்கா வந்து நீ உங்க அம்மாவை பெருமைப்படுத்து, என் தம்பி என்ன பெருமைப்படுத்துவான்னு சொல்லி சரியான நோஸ் கட் கொடுத்தாங்க. இன்னைக்கு ரியா வந்து பயங்கரமா அரோரா கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா எல்லா ஃபேமிலிஸ் வந்து ஒரு அட்வைஸ் தினமாவே இன்னைக்கு இருந்துட்டு இருந்தது. தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு ஃபேமிலி டே தொடருமா, பார்க்கலாம்.